தங்கச்சியோட சாவு நிச்சயமா உங்க கையில இல்லடா. கிட்ட வராதீங்க. வயசு அந்த பொண்ணு இப்படி கண்ணு மணி தெரியாம அடிக்கிறீங்களா? என்ன தப்பு பண்ணிட்டா? இன்னும் என்ன தப்பு செய்யணும்? என் அந்தஸ்து கௌரவம் எல்லாத்தையும் குழி தோண்டி பாய்ச்சிட்டா. இவனை கொல்ல கூட தப்பு கிடையாது. எந்த ஓடக்காரனை நான் என் எதிரி நினைச்சுக்கிட்டு இருக்கணும், அவனை இவன் காதலிக்கிறா. வேத மரியாதை உணர்வு உள்ளதுதானே காதல். ஓஹோ, இந்த ஊரே என்னை எதிர்த்து கொடி பிடிச்சுக்கிட்டு இருக்கு. அந்த கொடிக்கு தேவையான துணி ஓமுந்தானில இருந்து போயிருக்குங்கிறத இப்பதான் நான் புரிஞ்சுக்கிட்டேன். தட்டி கேட்க வேண்டிய ஒரு தாய் தான் பொண்ணு காதலுக்கு ஊக்கம் கொடுத்திருக்கேன். அதனால ஒரு தகப்பன் தலை குறிச்சு நிக்கிறேன். என்னங்க காதலிக்கிறது பாவம்னு நீங்களா சொல்றீங்க? அந்த பாவத்துல பிறந்தவதானே நம்ம பொண்ணு. பழச கொஞ்சம் நினைச்சு பாருங்க. பண்ணைக்கு வேலைக்கு வந்த உங்களை பண்ணையாரா மாத்தினது நம்ம காதல் தானே. சொல்லனே தப்பா நினைச்சுக்காதீங்க. அந்த பையன் குணத்துல எந்த விதத்துல குறைஞ்சு போயிட்டா? அவன் ஒரு எடுபடி பிச்சைக்கார. அந்த காலத்துல நாம 2 பேரும் கல்யாணம் பண்ணிக்கணும்னு கேட்ட போது எங்க அப்பா இப்படியா கோவப்பட்டு குதிச்சாரு. அந்தஸ்து கூட பார்க்காம நம்ம கல்யாணத்தை நடத்தி வச்சாரு. அந்த பெரிய மனுஷன் உங்களுக்கு எங்க வரமாட்டேங்குது. ஏண்டி 4 பேருக்கு முன்னால என் மானத்தை கெடுத்தவன், என் பொண்ணு மனசை கெடுத்தவன், அவனுக்கு என்னோட ஒப்பிட்டு பேசுறியா? உனக்கு என்ன தைரியம்? இப்ப கூட நான் வாய் திறந்து 4 வார்த்தை பேசலன்னா என் பொண்ணோட வாழ்க்கை கெட்டு போயிடும். பேசினா வாயாடி, பேசலன்னா உதவா கரம்பிங்க. அம்மா அப்பா கையை நீட்ட இடத்துல நாங்க கழுத்தை நீட்டணும். பொட்டி பணத்தோட வீட்டு வரலன்னா புருஷங்கார திருப்பி அமைச்சிருவான். அப்புறம் வாழ வெட்டிதான். எவ்வளவு நாளைக்கு தான் பொம்பளைங்க இப்படியே இருக்கணும்? இப்ப உங்க பொண்ணு என்னங்க தப்பு பண்ணிட்டா? அந்த பையனோட ஊரை விட்டு ஓடி போயிட்டாலே என்ன? மானமா மரியாதையை கல்யாணம் பண்ணி கொடுங்கன்னு உங்ககிட்ட கெஞ்சரா? அதுல எனக்கு தப்பு? ஓ மக மேல உள்ள பாசம் உன் கண்ணை மறைக்குது. ஒண்ணு மட்டும் ஞாபகம் வச்சுக்க, அவன் என் எதிரி மகன். உங்க அநியாயத்தை எதிர்த்தவனோட மகன். உயர்ந்த இடத்துலதான் அவளுக்கு மாப்பிளை. முத்து கட்டுற தாலிதான் அவ கழுத்துல. பெத்தவன் எனக்கு தான் உரிமை அதிகம். பெத்த பொண்ணோட மனசு பெத்தவளுக்கு தான் தெரியும். பார்வதி, குத்தி காட்டுறேன்னு நினைக்காதீங்க. அன்னைக்கு நீங்க செஞ்ச பாவத்துக்கு இப்ப பரிகாரம் செய்யறதுக்கு ஒரு சந்தர்ப்பம் கிடைச்சிருக்கு. இது புருஷன் எதுக்குற காரியம் இல்லைங்க. நம்ம பொண்ணு வாழணுங்கிற ஆதங்கம். ஏன் சொல்றேன்னா, நான் ஊர் முன்னால அந்த பையனுக்கே கட்டி வைக்கிறேன்னு வாக்கு கொடுத்துட்டேன். வாக்கு ஒண்ணு பெருசு இல்லதான், ஆனா நம்ம பொண்ணு வாழ்க்கை பெருசு இல்லைங்களா? என்னங்க, இத்தனை வருஷம் வாழ்க்கையில எனக்கு எதுவும் வேணும்னு நான் உங்களை கேட்டது இல்லையே. இப்ப கேக்குறேங்க. தயவு செஞ்சு உங்க பிடிவாதத்தை கொஞ்சம் விட்டு கொடுங்க. அட நீங்க விலகலாம் மாமா. நீர் அடிச்சு நீர் விலகுமா? பஞ்சாயத்துல உங்களை அவமானப்படுத்தும் போது என் ரத்தமே கொதிச்சு போச்சு. ஏன்? தாத்தா வழி பந்தம், தகப்ப வழி சொந்தம். முடிஞ்சு போன உறவை புதுப்பிக்க வந்திருக்கியா? அப்படியெல்லாம் சொல்லாதீங்க மாமா. 30 பட்டிக்கு நான் ஒரு சிங்கக்குட்டியா இருந்தாலும் உங்க முன்னால இப்ப ஒரு நாயா நிக்கிறேன். அதாவது நன்றியோட இருப்பேன்னு சொல்றேன், அப்படித்தானே? அப்படியே தான் மாமா. நீங்க மனசு வச்சு என்னை ஏத்துக்கிட்டா உங்க குடும்பத்துல ஒருத்தனா இருந்து உங்களுக்காக உயிரையும் கொடுக்க தயாரா இருக்கேன். அப்படின்னா நான் என்ன சொன்னாலும் நீ கேப்ப? சொல்லுங்க மாமா. அந்த ஓடக்காரன் தலை எனக்கு வேணும். அட போங்க மாமா. இத முந்தானத்தை சொல்லி நான் நேத்தி கொண்டு வந்திருப்பேன். நேத்தி சொல்லி நான் இன்னைக்கு கொண்டு வந்திருப்பேன். இன்னைக்கு தானே சொல்றீங்க. நாளைக்கு காலையில ரத்தம் காயாம அவன் தலையை கொண்டு வந்து உங்க காலடியில வைக்கிறேன். எனக்கு நீங்க என்ன தருவீங்க மாமா? பேரம் பேசுறியா? இதுக்கு பேர் தான் மாமா விருமாண்டித்தனம். 2 வியாபாரிகள் ஒண்ணு சேர்ந்திருக்கோம். இதுல யாரு முதல் பணையங்கிறது தான் முக்கியம். சரி, என்ன எதிர்பார்க்கிற? உங்க மக செவ்வந்திய விருமாண்டி சொத்துல பங்கு கேட்கிறேன். செவ்வந்திக்கு நான் முறமாமங்கிற உரிமையில கேட்கிறேன். உன்ன மாதிரி தரம் கெட்டவனுக்கு என் மகளை கல்யாணம் பண்ணி கொடுத்து ஏன் தரத்தை குறைச்சிக்கிறதுக்கு நான் ஆசைப்படல. வெளியே போ. ஊரை பகச்ச நீ என்னையும் வெறுத்த உன்னை தனி மரம் ஆக்கிடுவேன். சவால் விடுறியா? சவால் விடல, உன்னை சந்திக்க வேண்டிய இடத்துல சந்திக்கிறேன். வெளியே போடா நாய. போடா போடா வெளியே. வெள்ளைச்சாமி, மாடி அழைச்சாலும் கொம்பு அழைக்காதுங்கிற மாதிரி மாமன் மறுபடியும் என்கிட்ட மல்லு கட்ட தயாராயிட்டான்.
இந்த விருமாண்டிக்கு அந்த செவ்வந்தி கிடையாதான் தீர்மானமா சொல்லிட்டான். கவலைப்படாதீங்க. மதுரை வீரம் பொம்மிய குதிரையில தூக்கிட்டு போன மாதிரி செவ்வந்திய சிறை எடுத்துட வேண்டியதானே. வெள்ளச்சாமி, முத்தாளம்மன் கோயில் பொங்கல் திருவிழாவில் இந்த விருமாண்டியுடைய விஸ்வரூபத்தை பாரு. இதனால பூஞ்சோல கிராமத்து பொதுமக்களுக்கு தெரிவிச்சது என்னன்னா, நம்ம ஊர் முத்தாளம் கோயில் திருவிழாவுக்காக அம்மனுக்கு காப்பு கட்டி கொடி ஏத்த போறதுனால இன்னையில இருந்து எண்ணி 8 நாளைக்கு ஊரை விட்டு யாரும் வெளியேறக்கூடாதுன்னு எல்லா சனங்களுக்கும் தெரிவிச்சுக்கிறோம். பணத்தை கொடுத்துட்டீங்கல்ல, அடுத்து என்ன செய்யணும் சொன்னா சீக்கிரமே முடிச்சிடுறோம். பொண்ணை பெத்தவன் நான் இருக்கிறப்ப ஊர் கூடி கல்யாணத்தை பண்ணி முடிச்சிடுவேன் துடிக்கிறாங்கடா இந்த பூஞ்சோலக்கார பசங்க. சுவர் இருந்தா தானே சித்திரம் எழுத முடியும். சுவத்தையே சாச்சிட்டா ஓடக்காரத்தால சுவருங்கிறீங்க, சாச்சிருவோம். உண்மைதான் தம்பி. ஊரை கெடுத்தே பழக்கப்பட்ட அந்த உருப்படாத பசங்க திருவிழாவுக்கு வர்ற ஆட்டக்காரங்களுக்கு காசு கொடுத்து உன்னை அழிக்க பாக்குறாங்க. உங்க அப்பன் கதிரவனுக்கு நான் ரொம்ப வேண்டியவன் தம்பி. தயவு செய்து திருவிழாவுக்கு மட்டும் போயிடாதீங்க, இங்கேயே இருங்க தம்பி. நான் இங்க வந்ததே இந்த ஒருத்தன் கணக்க தீக்கட்டா. ஊருக்கு இது திருவிழா. ஆனா என்ன பொறுத்த வரைக்கும் என் லட்சியம் நிறைவேற போறேன். வெற்றி விழா. நான் கூட இந்த ஊரு ஆளுதான். எல்லாமே நான் அறிஞ்ச பேருதான். சின்ன புள்ள ஞாபகம் 10 வருஷம் ஆகியும் என்ன விட்டு இன்னும் போகலே. அப்ப கண்ட கோலமும் அப்பப்பட்ட காயமும் இப்ப கூட நெஞ்சிலாரலே. நான் கூட இந்த ஊரு ஆளுதான். அட எல்லாமே நான் அறிஞ்ச பேருதான். மேகங்கள் மூடுனா மின்னல்கள் தாக்குனா ஆகாயம் அஞ்சிடாது. கோடைகள் வந்ததால் காய்கின்ற வெயிலால் கடல் நீர் வத்திடாது. வீர ஈர சூரன் தாண்டா யாருக்கும் கை கட்டி நிற்காதவன். எப்போது இப்படி தப்பிச்சா எப்படி என்னாகும் பார்த்துக்க இந்த நேரம். ஆத்தாளின் மேலதான் பச்சேனே அழகா தூளாகி போகவும் அஸ்திவாரம். நான் கூட இந்த ஊரு ஆளுதான். எல்லாமே நான் அறிஞ்ச பேருதான். சின்ன புள்ள ஞாபகம் 10 வருஷம் ஆகியும் என்ன விட்டு இன்னும் போகலே. அப்ப கண்ட கோலமும் அப்பப்பட்ட காயமும் இப்ப கூட நெஞ்சிலாரலை. நான் கூட இந்த ஊரு ஆளுதான். அட எல்லாமே நான் அறிஞ்ச பேருதான். சுட்டாலும் சங்குதான் சூடேற இங்குதான் மென்மேலும் வெள்ளையாகும். எப்போதும் நீதிதான் தப்போடு மோதிதான் பிற்பாடு வெற்றி காணும். காலம் நேரம் கூடும் போது தன்னாலே வெல்லாத தர்மங்களே. மாயங்கள் உன்னிடம் நியாயங்கள் என்னிடம் என்னை நீ வீழ்கிட எண்ணலாமா.
அவர்கள் என்னிடம் தாளே பம்புகள் பண்ணலாம். நான் கூட இந்த ஊரு ஆளுதான், எல்லாமே நான் அறிஞ்ச பேருதான். சின்ன புள்ள ஞாபகம் 10 வருஷம் ஆகியும் என்ன விட்டு இன்னும் போகலே. அப்ப கண்ட கோலமும் அப்பப்பட்ட காயமும் இப்ப கூட நெஞ்சிலாரலே. நான் கூட இந்த ஊரு ஆளுதான், எல்லாமே நான் அறிஞ்ச பேருதான்.